Hey guys, hello everyone. எல்லாருக்கும் வணக்கம், எல்லோருக்கும் நமஸ்காரம். வெல்கம் டு மை சேனல். அண்ட் திஸ் இஸ் சங்கீதா சிறில். பயங்கர மழைங்க இன்னைக்கு ஃப்ரைடே ஈவினிங்கு. ஸோ என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு வரலான்ட்டு ஆஃபீஸ்க்கு போனாக்கா ஆந்த வேலையே இறங்கி கொஞ்சம் பன்னிங்ஸில் டூல்ஸ் வாங்கணும். ஏதோ வேலை இருக்குது, இறங்கி இங்கே வந்து எனக்கு ட்ராப் கொடுனாங்க. ஸோ அவருக்கு நான் ஒரு வேலை வச்சேன், போய் பால் வாங்கிட்டு வந்துருங்க, மழையில் நாளைக்கு நான் வர முடியாது வெளியில் அப்படின்ட்டு. ஸோ பால் வாங்கிட்டு வர போயிருக்காங்க. ஜஸ்ட் பால் மாத்திரம் தான் தேவைப்படுது, எல்லாம் வாங்கி வச்சுட்டேன் நான். ஸோ அப்படியே பன்னிங்ஸ் போயிட்டு அவங்களுக்கு ஏதோ டூல்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ ட்ரில்லிங் மிஷினெல்லாம் ஏதோ போயிடுச்சு அவங்களுக்கு, அதனால வேறு வாங்கணுன்ட்டு ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்குறாங்க உட்காந்து என்ன வேணும், என்ன வாங்கணுன்ட்டு. ஸோ இன்னைக்கு வாங்க போகிறேன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே போனால் ரொம்ப நேரம் பண்ணுவாங்க அவங்க. ஏற்கனவே நான் பன்னிங்ஸ் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எப்போவுமே அங்கே போனாங்கன்னா மணிக்கணக்கில் ஆக்குவாங்க. இன்றைக்கி வேறு நான் ப்ரிப்பேர்டே இல்லை, ஸ்வெட்டர் எதுவும் எடுத்துகிட்டு வரல. ஜஸ்ட் கார் உள்ள தானே வர போகிறோம், ஹீட்டர் போட்டுட்டு அப்படின்னு நினச்சி இந்த ஷால் ஒண்டி வச்சுருக்கேன் எமர்ஜென்சிக்கு. ஸோ இப்போ இதை போட்டுட்டு தான் நான் அது உள்ளே போனோம். அதனால அந்த வெளியே எவ்வளோ நேரம் நிற்க முடியும்னு தெரில, ரொம்ப மழை வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இங்கே மழையும் குளிர் எல்லாமே இருக்குது. வின்டர், இட்ஸ் அ பீக் வின்டர், ஜூலை. ஸோ வாங்க பன்னிங்ஸ் உள்ள போய் செடி என்ன இருக்குன்னு பார்ப்போம், எதனா வாங்கலாமான்ட்டு. நான் ரொம்ப நாளாக ஒரு செடி பார்த்துட்ருக்கேன் வைக்கிறதுக்கு. அது எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நிறைய தேவை. பட் வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி இருக்குது, ரொம்ப ப்ரைஸியாக இருக்குது. ஸோ ஒரு செடி வாங்கினா ஓகே ஃபைனு. ஒரு 6, 7, 8, 10 செடி வாங்கினோன்னா அட் அ டைமு ஐ வாண்ட் அட்லீஸ்ட் ஒரு 10 செடி வேணும் அது பிளான்ட்டு. ஸோ வந்து அது ரொம்ப விலை ஜாஸ்தி சொல்கிறான். ஒரு வித்தின் $10, $12 இருந்தால் ஓகே. அது கொஞ்சம் ஜாஸ்தி சொல்கிறான். இப்போ போய் பார்ப்போம் வாங்க என்ன இருக்குது. நிறைய பிளான்ஸ் செத்து போயிடுச்சுங்க. நான் இந்தியாவுக்கு போகும்போது ஒரு 4-5 months டிசம்பரில், இந்த ஆஸ்திரேலியாவில் பீக் சம்மர் டிசம்பரில். ஸோ செல்ஃப் வாட்டரிங் தான் எல்லாத்துக்கும் செடிக்கு போட்டிருந்தாங்க எங்கள் ஹஸ்பண்டு. பட் அது வந்து ஃபியூ ஆஃப் த பிளான்ஸ் வந்து தண்ணி போகல. அது ஏன் ஆச்சுன்னு தெரில. பட் பிஃபோராகவே 1 week or 2 week நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாத்துலேயும் தண்ணி போச்சு, நல்லா எல்லாத்துக்கும் சப்ளை ஆச்சு. பட் நான் இந்தியாவுக்கு போன பிறகு பார்த்தா இன்பிட்வீனில் தண்ணி நின்றுட்டுருக்குது, போவே இல்லை. பாதி இல்லை, ஒரு 80% ஆஃப் த பிளான்ஸ் செத்து போயிடுச்சு. நாங்கள் வச்சுட்டு போயிருந்தது வெளியே. நான் சொல்லியிருந்தேன் அப்போவே என் ஹஸ்பண்ட்டை வந்து யாரையாவது விட்டு தண்ணி விட சொல்லலான்ட்டு. பட் அவங்க வந்து இது எல்லாம் வந்து இன்டோர் பிளான்ஸ்னால ஷேடடு, நம்ம வந்து வெளியே வைக்க முடியல அந்த வெயிலுக்கு. இப்போ வந்தாச்சுங்க பன்னிங்ஸ்க்கு. ஸோ என் ஹஸ்பண்ட் இந்த பக்கம் சைடில் ஒரு லெஃப்ட் சைடில் இருக்கிற ஆயிலுக்கு போயிட்டுப்பாங்க. அங்கே தான் அங்கே அவங்க டூல்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். நான் எவ்ரி டைம் வந்தவொடனே இந்த பன்னிங்ஸ்க்கு 2 பேரும் தனியாக பிரிஞ்சிருவோம். அவங்க அந்த பக்கம் போயிடுவாங்க, நான் வந்து பிளான்ஸ் சைடு வந்துடுவேன். எனக்கு ரொம்ப போரிங் அந்த டூல் சைட் போய் பார்க்குறதுக்கே. எனக்கு எதுவுமே தெரியாது அது பார்க்கக்கூட. ஸோ நான் வாங்கலையோ செடி, ஆனால் இந்த பக்கம் வந்துடுவேன் பார்க்குறதுக்கு. அண்ட் மோர் ஓவர் ரொம்ப நாளாச்சு நல்ல க்ரீன்ரி பார்த்து. வின்டரில் ஒரு மாதிரி காஞ்சி போயிருக்கு. வீட்டில் கூட ஒன்றுமே இல்லை, செடியெல்லாம் ஆல்ரெடி கொஞ்சம் செத்து போயிடுச்சு. மீதியெல்லாம் வந்து குச்சாக இருக்கா இந்த சீசனுக்கு, எதுவுமே இல்லை. பட் இந்த செடி, இந்த பிளான்ட் இருக்குது பாருங்கள், ஜீசி, இது தான் பார்த்துட்ருக்கேன். என்ன அமேசிங்காக இருக்குது பாருங்கள். பட் ப்ரைஸ் வந்து நியர்லி $40. வாட் இஸ் த ப்ரைஸ்? இட்ஸ் லைக் $35. பட் என்கிட்ட க்ரீனில் இருக்குது. பட் இது வந்து ஒரு பிளாக்கில் இருக்குது பாருங்கள். இந்த பக்கத்துலேயே ஒரு க்ரீன் கூட இருக்குது பாருங்கள். என் வீட்டில் பிளாக்கில் இருந்தது நான் இந்தியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதுவும் செத்து போயிடுச்சு. ஒரு சின்ன பாட்டில் இருந்தது, அது கூட ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு எனக்கு. ஸோ திருப்பி இன்னொன்று ஒரு சின்ன சைஸ் இருந்தால் வாங்கலான்னு பார்த்தேன், இல்லை. அந்த $35 to $40 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது, பிளாக் கலரு. ஐ வாண்டட் தட் சிசி பிளான்ட் இன் பிளாக் கலர். ஸோ பார்க்குறேன். இப்போ வந்து இட் இஸ் நாட் அட் ஆல் அ சீசன் டு பை பிளான்ஸ். எந்த செடியும் இப்போ வந்து வாங்கினாலுமே வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். இவங்க கடையில் இருக்குது, நல்லா எல்லாமே அழகாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் கொண்டு வந்து வீட்டில் வச்சோம்னா எல்லாம் செய்து இந்த பிளாக் கலர், இந்த வெல்வெட் மாதிரி, அது அலோகேஷியாவோ சம்திங், ஐ டோன்ட் நோ வாட் இஸ் கால்ட் அஸ், அது கூட இருந்தது. எல்லாமே செத்து போயிடுச்சுங்க வரும்போது. அதை இந்த சம்மர் டைமில் மெயின்டைன் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இப்போ தான் டுவர்ட்ஸ் த பேக் சைட் ஆஃப் த பன்னிங்ஸ் போயிட்டுருக்கோம். அங்கே தான் ஃபுல் கார்டன்ஸ் இருக்கும். அண்ட் திஸ் இஸ் மை ஃபேவரட் பிளேஸ். ஆர்கிட்ஸு ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ஆர்கிட்ஸ் வீட்டில் வைக்கிறதுக்கு. இது கூட வச்சுருந்தேன், இது கூட செத்து போயிடுச்சு. எல்லாமே பூவெல்லாம் தீர்ந்த பிறகு செத்து போயிடுச்சு.
ஸோ இப்போ வாங்க மாட்டேன் கண்டிப்பாக. ஸோ அப்படியே சும்மா பார்த்துட்ருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதில் ஒயிட் அந்த லைட் பிங்க்கெல்லாம். அண்ட் இதெல்லாம் வந்து அந்த அவுட்டோர் ஃபர்னிச்சர்ஸ், பார்பிக்யூ அதெல்லாம் இருக்கிற இடம், விற்கிற இடம். ஸோ நான் நேராக இந்த பேக் சைட் தான் வந்துடுவேன். இங்கே வந்தோடனே தான் எனக்கு ஒரு நிம்மதி அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் இப்போ ரொம்ப மழை தூரிலுங்குது, வீடியோவில் சரியாக தெரியல. அதனால் ஷேடட் ஏரியாலேயே நின்றுட்டுருக்கேன் கொஞ்ச நேரம் மழை போகிற வரைக்கும். அண்ட் நான் வந்து ஸ்வெட்ரு வேறு போட்டு வரல, ரொம்ப குளிர்து இந்த பேக் சைடு வந்தவொடனே. இது பாருங்கள், இந்த ஓல்ட் மேன் பியர்டுன்னு சொல்லிட்டு இது சொல்லுவோம் நம்ம, மேன்ஸ் பியர்ட் ஆன் ஹேங்கர், அது வச்சுருக்காங்க. $10 அந்த குட்டியோண்டு. என்கிட்ட நிறைய இருந்தது வீட்டில். நான் வந்து அதுக்கு அப்பப்போ தண்ணியில் நனைச்சி அதை வைக்கணும். நான் வந்து அதை அப்படியே மாட்டி வச்சுட்டேன்னா செது போயிடுச்சு. அது கூட எல்லாமே ரொம்ப வருத்தமாக போச்சு. ஏன்னா என்கிட்ட நிறைய இருந்தது அந்த ஓல்ட் மேன்ஸ் பியர்டு. ஸோ இந்த சைடெல்லாம் வந்து இந்த செடியெல்லாம் இருக்குது. பட் என்கிட்ட ஆல்ரெடி இருந்து எல்லாம் செத்து போயிடுச்சு கொஞ்சம்லாம். ஸோ எது வேணும் வானான்னு அப்படியே சும்மா பார்த்துட்ருக்கேன். நான் இப்போதைக்கு எதுவுமே வாங்க போகிறதில்ல. இட்ஸ் நாட் அ சீசன் டு பை. மண் அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி இந்த மழையில் குளிரில் எனக்கு பிடிக்கிறதில்ல. ஏன்னோ மேபி இந்த ஆகஸ்ட் ஐ வில் ஸ்டார்ட். ஆகஸ்ட்டு 15th அதுக்கப்புறம் மேபி செப்டம்பர் எண்ட் ஆஃப் த ஆகஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். எல்லாமே கொஞ்சம் ரீப்ளான் பண்ணணும். ரோஸஸ் எல்லாம் அந்த பேத்வேயில் எங்கள் வீட்டில் இருந்தது. அதெல்லாம் வந்து வேறு போக மாட்டேங்குது கீழே. ஏன்னா அந்த ஏதோ கல்லோ ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்து ஃப்ரண்ட் சைடில் வச்சுருக்காங்க என் ஹஸ்பண்டு. ஸோ கொஞ்சம் எல்லாம் பிளான்ஸ் பண்ணணும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ELK அது பேர் எல்கானோ என்னமோ ஒன்று, ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட இந்த செருப்பு போட்டு வந்துட்டேன். எனக்கு அதுவே ஒரு பெரிய தொல்லை. ஃபுல் தண்ணியில் தண்ணி இருக்குது பாருங்கள் கீழெல்லாம், அதில் போய் தொடுது, டச் ஆகுது அந்த ஃபர்ரு. இட் வில் ஸ்பாயில். உள்ளெல்லாம் அப்புறம் ஈரமாயிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அந்த செருப்பில். ஐ டென்ட் பிளான் இட். ஸோ ஜஸ்ட் ஒரு ராங் ஃபுட்வேர் டுடே. யூஸ்வலாக ஷூஸ் போட்டுன்னு வந்திருக்கணும், பூட் மாதிரி. பட் தட்ஸ் ஓகே. ஐ ஹாவ் டு கோ வைப் இட் அண்ட் ட்ரை இட் அவுட். இந்த ஃபர்ன்ஸ் கூட ரொம்ப பிடிக்கும். ப்ராப்ளி இது தான் என்னோடய ஃபேவரெட் இப்போதைக்கு. ஆனால் வந்து எல்லாம் 25 இப்போ வந்து சீசன் இல்லை பாருங்கள். அதனால் எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. இந்த பாம் லிவ்ஸ் கூட இருக்குது எங்கள் வீட்டில். ஒரு சைஸ்க்கு ஒரு ப்ரைஸுங்க. அது இட்ஸ் $20 $40, $50, $100 அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் சும்மா போய் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். பட் இட் லுக்ஸ் வெரி பியூட்டிஃபுல். ஐ லவ் பாம் லீவ்ஸு. இது வந்து எனக்கு என் பேக்யார்டில் ஃபுல்லாக வாங்கி வச்சுட்டு இருந்தோம். ஐ தாட் அப்படியே பேம்போ மாதிரி எல்லா பேம்போ பிளான்ஸும் இந்த பேமும் வாங்கி ரெண்டையும் வச்சுருந்தேன். பட் இந்த பாம் லிவ்ஸு வந்து ஆஸ்திரேலியன் சன்னுக்கு தாங்கலை. அது அவுட்டோர், பட் ப்ராப்பர் அவுட்டோர் பிளான்ஸ் நான் வைக்கல. கொஞ்சம் ஆஃப் ஷேடட் வச்சதுனால எல்லாம் செத்து போயிடுச்சு அது கூட. ஸோ எல்லாமே திருப்பி I have to start with a new plants. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாம் பார்க்க இங்கே அழகாக இருக்குது. கொண்டு வந்து வீட்டில் வச்சா அந்த ஒரு சீசனுக்கு தான், ஜஸ்ட் ஒரு 3 monthsக்கு தான். அப்புறம் எல்லாம் போயிடும். எனக்கு அதனால் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ வேணும்னா அங்கேயே கடையிலேயே பார்த்துட்டு வந்துடலான்ட்டு அப்படியே வந்துட்டுருக்கேன். இதெல்லாம் ஃபுல் ஃப்ரூட்ஸ் ஏரியா. ஃப்ரூட்ஸ் இருக்கிறது அவகாடோ அண்ட் பியர் அந்த மாதிரியெல்லாம். பட் எதுவும் பாருங்கள் எல்லாம் இதெல்லாம் சீஸ்னல் தான். எடுத்து வந்து வச்சாக்கா ஒரு 3 months to 4 months கூட இருக்காது. எல்லாம் செத்து போயிடும். எனக்கு திருப்பி ரீபாட் பண்ணி புது செடி வைக்கிறதுல இஷ்டம் இருக்காது. ஒன்று வச்சா கூட அழகாக அப்படியே இருக்கணும். அது அந்த மாதிரி பிளான்ஸ் தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா நான் நிறைய பிளான்ஸ் வாங்கி மேபி ஒரு thousands of plants இது வரைக்கும் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த வீடு வந்ததுலேருந்து நான் எல்லாம் வாங்கிறது. அப்புறம் கொஞ்சம் செத்து போவோம், கொஞ்சம் எனக்கு பிடிக்காத போவோம். அந்த மாதிரி திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுவேன். இங்கே ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க பிளான்ட் சேல் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வேறு பிளான்ட் வாங்குவேன். அது மாதிரி போயிட்டே இருக்கும். செம்பருத்தி பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. எங்கள் வீட்டில் என்னென்ன கலர் இருந்தது இப்போ இருக்கான்னு எனக்கு ஞாபகமே இல்லை. இந்த வாட்டி நான் போகும்போது என் வீட்டில் நான் கவனிக்கவே இல்லை என் அம்மா என்னென்ன கலர் வச்சுருக்காங்கன்னு. லைட் பிங்க்கு, ஒயிட் கலரு, ரொம்ப நிறைய கலர்ஸ் இருக்கும் எங்கள் வீட்டில். த ரெட் இஸ் அ காமன் ஒன். அதர் தென் தட் நிறைய கலர்ஸ் இருந்தது. எல்லோ கூட இருந்தேன்னு நினைக்கிறேன். வச்சுருக்காங்களா இப்போ என்னன்னு தெரியல. பட் இட் லுக்ஸ் பியூட்டிஃபுல். அப்படியே இங்கேயும்
இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது மழை, பட் ரொம்ப குளிருது ஆக்சுவலாக. அந்த ஷாலை தான் சுற்றி கவர் பண்ணி போத்தியிருக்கேன். ரோஸஸ் எல்லாம் அழகாக இங்கே இருக்குது. என் வீட்டில் ஒரு இந்த டைம் ரோஸே பூக்கலைங்க அதிகமாக. 1 or 2 ரோஸஸ் ஆர் 3 ஐ திங்க். என்ற மாதிரி சைஸில் தான் என்ற மாதிரி தான் இருந்தது ரோஸஸ்ஸு. இதெல்லாம் பாருங்கள், ஃபுல் ஃப்ரூட்ஸ், ஆப்பிள், அவகேடோ, பியர், தோஸ் கைண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸு. இது எனக்கு வாங்கணும்னு ரொம்ப இஷ்டம். நான் வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் அவ்வளோ இடம் இல்லை கார்டனில். ஸோ எனக்கு ரொம்ப இந்த இயர் ஆஃப்டர்வர்ட்ஸ் ஐ won't buy whatever I see. எனக்கு பிடிச்சதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுருவேன். இந்த டைமு ஸ்ட்ராபெரிஸ், ஆலோவேரா ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள், இந்த ஆயில் இருக்குது பாருங்கள், இதுக்கு அப்புறமா வரப்போகிறேன். லாஸ்ட்டில் இங்கே ஒரு பிளான்ட் இருக்குது, அதை வாங்க போகிறேன் நான். எப்பொழுதும் இந்த ஏரியாவில் வந்தால் இந்த சேல் பிளான்ஸ் வச்சுருப்பாங்க. அது ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தேன். இந்த போத்தோஸ் இருக்குது, நியான் ஒன் was $8. so I'm going to pick that plant today. ஒரு சின்ன ஸ்டெம் வச்சா கூட வந்துடும் இந்த பிளான்ட்டு. அவர் பில்லு போடுவார்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் காணாமல் போயிட்டு இருக்கார். கார் பாருங்க, நல்ல காலம் என்கிட்ட காசு இருக்கு. முதல்லலாம் கீக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும், பட் இப்போ வந்து ஃபோன்லேயே இருக்குது. யார் ஃபோன் கிட்டே எடுத்துகிட்டு போகிறோமோ எங்கள் 3 பேரில் காரு தானாகவே ஓப்பன் ஆகிடும். அவர் ரொம்ப நிறைய வெயிட் வச்சுருக்காருன்னு வந்து அவர் கார் திறந்து உள்ளே வந்து உட்காந்துட்டார் மழைன்ட்டு. பாருங்கள், என்னென்னமோ வாங்கியிருந்திருக்காரு எல்லாம். இனிமேல் வீட்டில் தான் போய் ஃபுல்லாக அதே வேலையில் உட்காந்துருவாங்க. இந்த செடி பேக்கில் வச்சேன், வேணான்னு வந்து அவரே எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சுட்டாரு. ஏன்னா மண் வந்து கொட்டிடும்னு சொல்லிட்டு. நான் வந்து நிறைய திங்ஸ் இந்த காரில் வைக்க வேண்டியதெல்லாம் வைக்கணுங்க. இன்னும் அந்த பின்னால் பேக் சைடு ஒரு ஷீட்டெல்லாம் போட்டு வைப்பேன். இனிமே தான் எல்லாம் வைக்கணும். Hope you like this video, guys. Thanks for watching. See you in my next vlog. Until then, bye bye, take care, peace, stay safe everyone, people. Bye bye.